உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்குதோ இல்லையோ, டயத்துக்கு சோறு கிடைக்குது. அதை நினச்சி சந்தோஷப்பட்டுக்கிட்டு சாப்பிட வந்திருக்கேன். வாங்க வீட்டில் என்ன சமைச்சு கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாக்ஸில் உருளைக்கிழங்க ஃப்ரை பண்ணி வச்சுருக்காங்க, நல்லா கட் பண்ணி வச்சு. ஓகே, அடுத்த பாக்ஸ் ஓப்பன் பண்ணால் வாழைக்கால கூட்டு, அதை கட் பண்ணி பொரியலாக பண்ணியிருக்காங்க. அடுத்து நவாப்பழம் ஸ்நாக்ஸ் கொடுத்து விட்ருக்காங்க. இப்போ தான் பார்க்குறேன், லஞ்சுக்கு முன்னாடியே பார்த்துருந்தா அப்போவே சாப்பிட்ருக்கலாம். ரைட்டு, நவாப்பழம். அடுத்து கேரியரில் ஃபஸ்ட்டு பாக்ஸில் என்ன வச்சுருக்காங்க, தக்காளி தொக்கு, மிளகா, வெள்ளைப்பூடு எல்லாம் தெரியுது. ஓகே, தக்காளி வித்து சாதம், தக்காளி சாதம், தக்காளி சாதத்தோடு சேர்த்து பார்த்தா அங்கிட்டு தயிர் சாதம், ஊறுகாய். ரைட்டு, இன்னைக்கு சாப்பாடு ஆரம்பிக்கிறேன், லஞ்சு. தேங்க்யூ கைஸ்.